Hello friends, welcome to Pinky 360. இன்னைக்கு வீடியோல எங்களுடைய குட்டி தீபாவளி செலிப்ரேஷன் தான் பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசா பார்க்கணும்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம Instagramலயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட தீபாவளி காஸ்டியூம். இது வந்து நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். நான் வராதுன்னு தான் நினச்சேன். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டே பண்ணாத மாதிரி நேற்று வந்துடுச்சு. ஸோ கரெக்டாக தீபாவளிக்கே யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நான் ஆர்டர் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா அது நவம்பர் 10th மேலே வர மாதிரி தான் போட்டிருந்தது. எப்படின்னே தெரில, ஒரு 3 daysலேயே வந்து டெலிவர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து அட்டப்பாடி போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய செலிப்ரேஷன்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றது தான். ஸோ இப்போ டைம் சுத்தமாக இல்லை, நானும் ரெடி ஆகிட்டேன், பாப்பாவையும் ரெடி பண்ணியாச்சு, நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ கிளம்ப போகிறோம். நான் அங்கே போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அட்டப்பாடி வந்து ரீச் ஆகிட்டோம். ஆமாம், தண்ணி எப்படி இருக்கு? தண்ணி சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா தண்ணி? அப்போ ஹாப்பி தீபாவளி சொல்லு. இங்கே சொல்லு, இதை இங்கே சொல்லு. ஹாப்பி தீபாவளி சத்தமாக சொல்லு. ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. ஆமாம், நாங்கள் வந்தக்கப்புறம் தான் பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்களாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல, அதனால் வந்து கொஞ்சம் தூரமாகவே வைக்கிறாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் போனோம். அது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கும். ஸோ குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் மட்டும்தான் போயிட்டு வந்தோம். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் வந்து ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால கொஞ்சம் பெரிய வீடியோவாகவே இருக்கும். ஆல்ரெடி போட்ட வீடியோவில் வந்து ஜஸ்ட்டு கிளிப்பிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து நிறைய டைம் இருந்தது எங்களுக்கு.
மோஸ்ட்லி வந்து தீபாவளி டைமில் எப்போவுமே வந்து இந்த பிளேஸ்க்கு வருவோம். இது வந்து ரொம்பவே சீக்ரெட்டான பிளேஸ். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப உள்ளே இருக்குது. ஸோ டூரிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பெருசாக தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ உள்ளூர்காரங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். மற்றபடி வந்து வெளியிருந்து வரவங்களுக்கெல்லாம் தெரிய சான்ஸ் இல்லை. இங்கே வந்து நல்லா சமைச்சு உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கும். தண்ணியும் வந்து அந்தளவுக்கு பெருசாக போகாது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஆழமாகவும் இருக்காது. ஸோ குட்டி பசங்க கூட நல்லா குளித்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி பாறைக்கடியிலலாம் வந்து நண்டு இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு டைம் இல்லை நண்டு பிடிக்கிற அளவுக்கெல்லாம். ஸோ இன்னொரு நாள் நாங்கள் அதெல்லாம் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அங்கே முன்னாடி வந்து என்னுடைய அண்ணா தம்பி தான் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. நண்டு பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே சிக்கலை. இந்த சந்துக்குள்ளே தான் வந்து எல்லாமே இருக்கும். இந்த கல்லை தூக்கணுன்னா அதுக்குள்ளே வந்து நண்டு இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் அந்தளவுக்கு பிளான் பண்ணி வராதனால அதை பண்ணல. அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு பாப்பா வந்து எப்பவும் போல் அவளோட டிராக்டரில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ எப்போ இங்கே வந்தாலுமே வந்து டிராக்டர் கொஞ்ச நேரம் ஓட்டுவா. ஸோ இந்த டைம் வந்து அதே மாதிரி டிராக்டர் ஓட்டிகிட்டு இருந்தா. ஸோ நாங்களும் வந்து அந்த டைமில் வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ ஈவினிங் வந்து நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். ஸோ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து இங்கே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பூத்தொட்டி வைக்கும்போதே வந்து பாப்பா அதுக்கே பயந்துட்டா. ஸோ அவளை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டோம். ஸோ மற்றவங்க தான் வந்து வெடிச்சிருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளேருந்து ஜன்னலில் தான் வேடிக்கை பார்த்துட்ருந்தோம்.
பாடுறா பிறகு அவ்வளோதான் இது நிறைய வெடிக்குது இது மாதிரி ஒரு சாட்டு தெரிக்க விடலாம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.